அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு அக்யூட் கம்ப்ளைண்ட்ஸில் சிங்கிள் ரெமெடி ரூப்ரிக் யூஸ் பண்ணும்போது எவ்வளோ கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி. அக்யூட் கம்ப்ளைண்ட்ஸை ட்ரீட் பண்ண தான் நம்மளுடைய ப்ராக்டிஸ் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இயர்லி ப்ராக்டிஸில் பேஷண்ட் வந்தபோது அவங்களுடைய காஃப் ஒரு தடவை தான் இருந்தாங்க. அதை மட்டும் பேஸ் பண்ணிவிட்டு ஃபதக் ரெப்பர்ட்ரி காஃப் பவுட்ஸ் 1 அது கல்கேரியா மட்டும் இருந்தது. கல்கேரியா 30 வாட்டர் டோஸ் கொடுத்தோம். இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை. அதுக்கப்புறம் அவங்கள உட்கார வச்சு கேஸ் எடுக்கும்போது கோல்டு ஏர் அதுக்கப்புறம் தான் கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கம்ப்ளைண்ட் எல்லாமே சொல்லியிருந்தாங்க. ஸோ மற்ற ரூப்ரிக்லாம் போடும்போது காஃப் ஏர் ஓப்பன் அக்ரவேஷன், கோல்டு ஏர் இன்ஸ்பைரிங் அக்ரவேஷன், லாரிங்ஸ் ஆர் த்ரோட் ஃப்ரம் ரெமடிஸ் இன் ஜென்ரல், காஃப் ரெமடிஸ் இன் ஜென்ரல், லையிங் அக்ரவேஷன் இதெல்லாம் போடும்போது ரூமெக்ஸ் வந்தது. ரூமெக்ஸ் 30 வாட்டர் டோஸ் கொடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். ஸோ சிங்கிள் ரெமடி ரூப்ரிக்கு செலக்ட் பண்ணும்போது அந்த ரெமடி மற்ற ஃபீச்சர்ஸை கவர் பண்ணலைன்னா கண்டிப்பாக அதை கொடுக்காதீங்க, ஹெல்ப் பண்ணாது. ஒரு ரெமடி கொடுக்கறதுக்கு ஒரு 3 சிம்டமாவது அட்லீஸ்ட் அந்த ரெமடியோட சிம்டம் இருக்கணும் அப்படின்னு 3 லெக்ட் சிம்டம்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி 3 சிம்டமாவது அந்த ரெமடியோட சிம்டம் பேஷண்ட்டோட சிம்டத்தோட ஒத்து போகும்போது மட்டும் அந்த ரெமடி நல்லா ஒர்க் ஆகுது. சிங்கிள் ரெமடி ரூப்ரிக் அதை யூஸ் பண்ணி நிறையா பேர் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. பட் மற்ற ஃபியூச்சர்ஸை கவர் பண்ணணும், இல்லாட்டி கண்டிப்பாக அந்த சிங்கிள் ரெமடி ரூப்ரிக்ஸ் நமக்கு ஒர்க் ஆகாது. அதற்காக தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.